ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீல் அண்ட் ஹைட்ராலிக் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இது வந்து நம்ம ஒர்க் ஸ்டேஷன் வந்து மாற்றிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து உள்ளே வச்சுருந்தோம். இப்போ அது எல்லாமே மாறி இப்போ வந்து புதுசாக ஒர்க் ஸ்டேஷன் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்முடைய ஒர்க்கிங் கேபின். இதுதான் நம்முடைய ஒர்க் ஸ்டேஷன். இங்கே தான் நம்முடைய ஒர்க் எல்லாமே நடக்கும். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இது வந்து கஸ்டமர் கேபின் போட்டிருக்கோம். ஸ்பேஸ் ரொம்ப தாராளமாக இருக்குது. இப்போது வண்டி விட்டு ஒர்க் பண்ணுறதுக்கும், டூ வீலர் விட்டு ஒர்க் பண்ணுறதுக்கும் எல்லாத்துக்குமே வீல் பேலன்சரு, இங்கே டயர் சேஞ்சர் வரும், ஏர் கம்ப்ரெசர் வரும். இங்கே பெயிண்டிங்காக வேண்டி ஒரு சின்ன ரூம் ஒன்று போட்டிருக்கோம். இப்போது இது வந்து கஸ்டமர் கேபினாக போட்டிருக்கிறோம். இன்னும் ஒர்க் போயிட்டுருக்கு, ஒர்க்கிங் வந்து நடந்துகிட்ருக்கு. இன்னும் இது கம்ப்ளீட் ஆகலை. கம்ப்ளீட் ஆனால் இன்னொரு வீடியோ எடுத்து நான் போடுறேன். அதே போல் நமக்குன்னு சொல்லி கொடுத்துருக்க பார்க்கிங்கும் ரொம்ப பெருசு, லார்ஜ் பார்க்கிங். ஒரு 6 கார் நிப்பாட்டலாம் தாராளமாக. இந்த சைடு, இந்த சைடு ஃபுல்லாகவே. இது ஒரு நியூ வீடியோ அப்டேட். ஃபஸ்ட்டு வண்டி இப்போ தான் உள்ளே ஏற்றிருக்கோம், டியாகோ. அடுத்து இந்த எர்டிகா. இதான்